வணக்கம். வெல்கம் டு கீதாஸ் ரெசிபி. இன்றைக்கி நம்ம தக்காளியே போடாமல் 2 விதமான குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சௌச்சௌ போட்டு ஒரு அரைச்சி விட்ட குழம்பும், அதுக்கப்புறம் வெண்டைக்காய் போட்டு மோர் குழம்பும் தான் செய்ய போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த குழம்பு வைக்கிறதுக்கு தேவையானதை ஃபஸ்ட்டு நம்ம ஊற வச்சுப்போம். மோர் குழம்புக்கு 1 ஸ்பூன் வரமல்லி, 1 ஸ்பூன் அரிசி, பச்சரிசியாகவும் இருக்கலாம், நம்ம சாப்பாட்டு அரிசியாகவும் எடுத்துக்கலாம், 1 ஸ்பூன் துவரம்பருப்பு. இது 3ஐயும் நல்லா கழுவிட்டு நம்ம ஊற வச்சுக்கணும். இது சௌச்சௌ குழம்புக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். 2ஐயும் நம்ம ஊற வச்சுக்குவோம். இந்த மோர் குழம்புக்கு ஒரு அரை மணி நேரம் ஊறணும். மோர் குழம்புக்கு அரை மணி நேரம் ஊறணும். அதுக்குள்ளே நம்ம சௌச்சௌ குழம்பு வச்சுருவோம். சௌச்சௌவை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் தேங்காய், அரை டீஸ்பூன் அளவு ஜீரகம், அரை டீஸ்பூன் அளவு சோம்பு, அரை டீஸ்பூன் அளவு மிளகு, இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சிக்கணும். சாம்பார் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி. இப்போ நம்ம குழம்ப தாளித்து விட்ருவோம். அதனால் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் ஹீட் ஆகிடுச்சு. 2 ஸ்பூன் அளவு நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வேணால் தாளிச்சிக்கலாம். நான் லாஸ்ட்டாக தான் தாளிப்பேன். அதனால் இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பொடியாகவும் நறுக்கிக்கலாம், ஸ்லைஸாகவும் நறுக்கிக்கலாம். நான் பொடி பொடியாக தான் நறுக்கியிருக்கேன். நம்ம வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்ட பிறகு இந்த கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வந்த பிறகு நம்ம சௌச்சௌவு, அந்த குழம்புக்கு தேவையான உப்பு, கருவேப்பிலை எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிடுவோம். நல்லா எண்ணெயிலேயே ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். சௌச்சௌவுக்கு பதிலாக நம்ம முள்ளங்கி, நூல்கல், சொரக்காய், கத்திரிக்காய் இந்த மாதிரி காய்கறிகளையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சாம்பார் பொடி 1.5 ஸ்பூன் அளவு நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் பொடிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடவோ குறைவாவோ ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவு நான் மல்லிப்பொடி ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா தண்ணியே விடாமல் இந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கணும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். ஃப்ளேம் ஸ்லோலே வச்சுட்டு வதக்கிக்கணும். ஏன்னா பொடி சேர்த்துருக்குது நமக்கு அடி பிடிச்சிரும். அதுக்கப்புறம் வதக்கின பிறகு தான் நமக்கு காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வச்சு நம்ம வேக விட்டுருவோம். காய் வேகிறதுக்குள்ளே இது எல்லாத்தையும் நம்ம போட்டு மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம போட்ட காய் 3/4 பங்கு இந்த ஸ்டேஜிலே வெந்திருக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம புளி சேர்க்கணும். இப்போ புளி ஊற வச்சோம் இல்லைங்களா, அதை நல்லா கரைச்சிட்டு குழம்புல ஊற்றிடலாம். ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணியையும் இந்த ஸ்டேஜிலே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு செக் பண்ணிக்கலாம். காய் நல்லா வெந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதாவது மிக்ஸி கழுவின தண்ணி ஒரு அரை டம்ளர்லேருந்து 3/4 டம்ளர் வரைக்கும் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு கொதிச்சா போதும். தேங்காய் சேர்த்த பிறகு அதிக நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இறக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு சின்ன துண்டு வெல்லமும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கடுகு, சோம்பு, வெந்தயம், சீரகம் தாளித்து அதில் சேர்த்துட வேண்டியதுதான். ரொம்பவே டேஸ்டான நமக்கு சௌச்சௌ போட்ட அரைச்சி விட்ட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக பொடியாக நறுக்கிற மல்லித்தலையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போது வெண்டைக்காய் மோர் குழம்புக்கு தேவையான பொருட்களை பார்த்துருவோம். வெண்டைக்காய் இந்த மாதிரி கழுவிட்டு நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 10 எடுத்து வச்சுருக்கேன். இது சின்ன சைஸுங்கிறதுனால முழுசாக போட்டிருக்கேன். பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அரைக்கிறதுக்கு தேங்காய், அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு துண்டு இஞ்சி, காரத்துக்கு பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். நம்ம ஊற வச்சோம் இல்லைங்களா, அதையும் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு 1/2 hour ஊறிடுச்சு. பருப்பு, ஜீரகம், அரிசியெல்லாம் ஊற வச்சோம் இல்லைங்களா, அதை ஃபஸ்ட்டு அரைச்சிப்போம். அதனால் தண்ணியை இருத்துட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துப்போம். இதை ஒரு கிரைண்ட் பண்ணிவிட்டு மற்றதெல்லாம் தேங்காய்,
பச்சை மிளகாய் நம்ம காரத்துக்கு எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து புளிக்காத மோருங்கிறதுனால ஒரு 4 பச்சை மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். மோர் வந்து புளிச்சிருந்துச்சு, அதாவது நம்ம சேர்க்கக்கூடிய தயிர் புளிச்சிருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கூட பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஜீரகம் எல்லாத்தையும் போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். குழம்புக்கு தேவையான தயிரை வந்துட்டு மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் அடித்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நம்ம வந்து மத்துலையும் கடைஞ்சிக்கலாம். தேவையான அளவு தண்ணியும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து வெண்டைக்காவை வதக்கிட்டு தான் சேர்க்கணும், அதனால் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கிக்கலாம். இது தேங்காய் எண்ணெயில் செஞ்சோம்னா அந்த மோர் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு வெண்டைக்காவை மட்டும் போட்டு நல்லா வதக்கிப்போம். கொஞ்சம் வதங்கின பிறகு நம்ம உப்பு ஆட் பண்ணிவிடுவோம். அது வெண்டைக்காவுக்கு மட்டும் உப்பு போட்டுக்குவோம். நம்ம மோர்லேயும் தனியாக உப்பு போட போகிறோம். அதுக்கப்புறம் அந்த வெங்காயத்தையும் இதில் போட்டு நல்லா வதக்கிடுவோம். இந்த மாதிரி வதங்கின பிறகு நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இந்த மாதிரி வதக்கி செய்யும்போது வெண்டைக்காய் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மோர் குழம்பு செய்கிறதுக்கு நல்ல அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கணும். நம்ம மிக்சியில் வந்து மல்லி, துவரம்பருப்பு, தேங்காய், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து அரைச்சோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை போட்டுட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி அதுக்கப்புறம் வந்து உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம ஸ்டவ்வும் ஆன் பண்ணி இந்த கரைசலை வச்சு நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். இது வந்து அடி பிடிச்சிடும், அதனால் கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். ஒரு நிமிஷத்தில் வந்து இது குக் ஆகிடும். இந்த மாதிரி பபிள்ஸாக வந்த பிறகு நம்ம வதக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா வெண்டைக்காய், வெங்காயம்லாம், அதை சேர்த்துடலாம். வெண்டைக்காய்க்கு பதில் வந்து நம்ம பூசணிக்காயும் போடுறதுனாலும் போடலாம். பூசணிக்காய் போட்டோம் அப்படின்னா நம்ம வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கணும். வெண்டைக்காவை சேர்த்துட்டு ஒரு 20 செகண்டுக்கு மட்டும் வதக்கினா போதும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம மோர் அடித்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, மோரை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். மோர் சேர்த்த பிறகு அதிக நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ரசத்துக்கு நமக்கு எப்படி அந்த நுரைச்சி வரும், இந்த மாதிரி வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக கடுகு, வெந்தயம், ஜீரகம், பெருங்காயம், வரமிளகாய் சேர்த்துட்டு தாளித்து குழம்புல ஊற்றிடலாம். குழம்பு வந்து இன்னும் கொஞ்சம் காரம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னொரு வரமிளகாவும் நீங்கள் சேர்த்து தாளிச்சுக்கலாம். ரொம்பவே சூப்பராக தக்காளி இல்லாமல் 2 குழம்பு ரெசிபி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சின்ன லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.